இப்போ தெரியுது பாருங்க ஃபேஸு செம்மையாக இருக்குது பயங்கரமாக உல்ஃப் இது ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு அந்த நோஸ் எல்லாம் பார்த்து பியர்னு நினச்சிட்டேன் பட் செம்மையாக ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பலூனை வேறு லெவல் மாஸ் இது கண்டிப்பாக ஆமாம் ஸோ நல்லா நெருப்பு ப்ளோ பண்ணி வந்து பயங்கரமாக தூக்கி ஏற்றிருக்காங்க நான் பண்ணி காமிக்கிறேன் நெருப்பை எப்படி ப்ளோ பண்ணுறாங்க டன் வேறு லெவல் மாஸ் இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கான் அழுத்துங்க தேங்க்யூ வெரி மச்